அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மாம் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான சாக்லேட் கேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 2 முட்டை ஒரு பவுலில் உடைச்சி ஊற்றிக்குவோம். அது கூட நம்ம 1/2 கப் சீனி சேர்த்துருவோம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் பட்டரை மெல்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ முட்டை சீனியெல்லாம் நல்லா கலந்துருச்சு. அடுத்ததை நம்ம 1 கப் மைதா சேர்த்துக்குவோம். அடுத்ததாக நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ கேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம டார்க் சாக்லேட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்ம சாக்லேட் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் கேக் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டே பட்டர் தடவிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சாக்லேட்டை இது கூட சேர்த்துருவோம். இது ஒரு 20 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ நம்ம இதை மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம டார்க் சாக்லேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம். இப்போ கேக் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நம்ம சாக்லேட் சிரப் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த டார்க் சாக்லேட்டையும் நம்ம இது கூட கொஞ்சமாக மேலே சேர்த்துப்போம். இப்போ
அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.